भक्तवृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நாம் இப்போ 89 148 श्लोका. जय श्री चैतन्य சொல்றேன். जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय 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 श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त. நாம் இன்னைக்கு சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலையில 6வது அத்தியாயத்துல 148வது ஸ்லோகம் இல்லையா? வேதேர நிகுத அர்த்தா புஜே நாஹயா புராண வாக்கியசே அர்த்தா காராய நிச்சயா. நேத்து யார் வாசிச்சாங்களோ அவங்க தவிர வேற யாருன்னா நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. The confidential meaning of the Veda is not easily understood by common men. Therefore, that meaning is supplemented by the words of the Puranas. Hare Krishna Mataji. Hare Krishna. I want Tamil. பிரேமா மாதாஜி வாசிங் அந்த ஒரு வரியை. வேதங்களின் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேதங்களின் ரகசியமான பொருளை சாதாரண மனிதர்களால் எளிமையாக புரிந்து கொள்ள முடியாது. எனவே அவற்றின் பொருள் புராணங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக உறுதி செய்யப்படுகின்றன. வெரி நைஸ் இல்லையா? நேத்து நாம என்ன படிச்சோம்? வேதங்கள் நம்மளால, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய குறைமதியால புரிந்து கொள்ள முடியாது. அதனாலதான் நமக்கு புராணங்கள், இதிகாசங்கள், கதை இல்லையா? கதை கேட்கறதுன்னா நமக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். கதை வழியா சொன்னா மட்டும்தான் நமக்கு அது அந்த தாத்பரியத்தை கூட புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும். வேதங்களை அப்படியே டைரக்டா சொன்னா கூட அந்த ஹையர் லெவல் மீனிங் நமக்கு புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? சோ அதனாலதான் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, the confidential meaning of the Vedas அப்படின்னா வேதங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரகசிய அறிவு. சோ அதாவது வேதங்கள் நமக்கு என்ன எடுத்துரைக்க போகிறது என்பதை அதனுடைய பேக்ரவுண்ட் நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஆனா அது சாதாரண மனிதனால சுலபமாக புரிந்து கொள்ள முடியாது. அதுக்குதான் நாம எதன் அடிப்படையில நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்? புராணங்கள் அடிப்படையில. இப்ப பாகவத புராணம் இல்லையா? டெய்லி பாகவத் புராணம் கேட்கிறோம் இல்லையா? சோ இப்போ நம்ம பத்ம புராணத்துல சில ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அதையும் பாக்குறோம். சில உபநிஷத்களுடைய ரெஃபரன்சஸ் எல்லாம் படிக்கிறோம். மகாபாரதம், ராமாயணம், இதிகாசங்கள் எல்லாம் படிக்கிறோம். மகாபாரதம், ராமாயணம் எல்லாமே அங்கே நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். ஆனா அதனுடைய டைரக்டா மீனிங் எடுத்துட்டாக்கா அதுல நமக்கு என்ன சொல்ல வராங்க, என்ன கருத்து சொல்ல வராங்கன்றது நம்மளால கண்டிப்பா முழுமையா தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா அத சாஸ்திரங்கள் அடிப்படையில நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணா அதனுடைய தாத்பரியத்தை நம்மளால சொல்ல புரிஞ்சுக்க முடியும். சோ அதற்கு நமக்கு கொஞ்சம் அதாவது இன்டெலிஜென்ஸ்ன்றது கொஞ்சம் கண்டிப்பா வேணும் இல்லையா? இப்போ ஒரு நார்மலான மனிதருக்கு வேத சாஸ்திரங்களுடையது கண்டிப்பா புரியாது. ஆனா அதே வேத சாஸ்திரங்களை வாசிக்கிறவங்க, அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, அதை கத்துக்கிறவங்க, முயல்றவங்க எல்லாருக்குமே அதனுடைய தாத்பரியத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க அவங்களால முடியும். சோ அதனால லெஸ் இன்டெலிஜென்ஸ் பீப்புளால கண்டிப்பா முடியாது. அந்த லெஸ் இன்டெலிஜென்ஸ் பீப்புளுக்காக தான் இந்த ஸ்டோரி டெல்லிங்கே. ஆனா அப்படி பார்த்தோம்னா நாம் எல்லாரும் கூட ஸ்டோரி டெல்லிங்க தான் ரொம்ப சுலபமா கேட்போமே ஒழிய டைரக்ட் மீனிங் கொடுத்தா அதை நாம கண்டிப்பா அவ்வளவு சீக்கிரத்துல புரிஞ்சுக்க நம்மளால முடியாது. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடியது குறைமதி இல்லையா?
அஹோபாக்யம் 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 நந்தகோப பிரஜௌகாஷாம் என் மித்ரம் பரமானந்தம் புராணம் பிரம்ம சனாதனம். எஸ், ஹரே கிருஷ்ணா படிங்க. மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. இருங்க பிரேமா அகோபாக்யம். இருங்க நீங்க ஸ்லோகம் வாசிக்க வேணாம். பிரேமா மாதாஜி இதையும் வாசிச்சிடுங்க. சோ தட் ஓகே மாதாஜி. நந்தகோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நந்த மகாராஜர், கோபர்கள் மற்றும் எல்லா விரஜவாசிகளும் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள்! தெய்வீக ஆனந்தத்தின் ஆதி மூலமாக, பரம்பொருளாக மற்றும் நித்திய பர பிரம்மனாக இருப்பவர் அவர்களுடைய நண்பராக இருப்பதால் அவர்களது அதிர்ஷ்டத்திற்கு எல்லையே இல்லை. பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10.14.32 வரும் இந்த மேற்கோள் பிரம்மதேவரால் பேசப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது இந்த ஸ்லோகம் வந்து அந்த இடத்துல இதுவும் அங்க அதுவே சொல்லியிருக்காங்க. சேம் திங். ஸோ சேம் டெக்ஸ்ட் மத்திய லீலையில 149 இங்க ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து சேம், there is nothing spoken by பிரம்மா. இது வந்து பேசப்பட்டது யாராலன்னா, அதாவது பிரம்மரால பேசப்பட்டது. நம்ம பிரம்ம விமோக லீலா படிச்சிருக்கோம் இல்லையா? பிரம்ம விமோக லீலா 10th கேண்டோல நாம படிச்சிருக்கோம். அந்த 10th கேண்டோல படிக்கும் பொழுது அவர் என்ன செய்யறார், பகவான் யார் இந்த குழந்தை, இவ்வளவு, அதாவது தேவர்களுக்குள்ளேயே எப்பவுமே வந்து காம்படிஷன் கண்டிப்பா உண்டு இல்லையா? ஸோ தான் செய்யக்கூடிய செயல்கள் வந்து மேன்மையானதா, தன்னுடைய பவர் பொசிஷன் மேன்மையானதா என்பது எப்பொழுதுமே ஒருத்தர் வந்து நிரூபித்துக் கொள்வார். ஏன் இந்திரனே வந்து அந்த 7 நாட்கள் தொடர்ந்து மழையை பொழிந்தான் இல்லையா? சோ அவனுடைய பவர் வந்து மேன்மையானது என்று காட்டிக்கொள்வதற்காகத்தான். சோ அதே போலதான் பிரம்மரும் வந்து, சோ இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள்லயே ஹையஸ்டான ஜீவாத்மா யாரு? பிரம்மர் தான். சோ அவரை விட மேன்மையான ஒரு ஜீவாத்மா இந்த 14 லோகத்திலயுமே கிடையாது இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த கிருஷ்ணர் அவதரிச்சு வந்தப்போ அவருடைய புகழ் மேலோங்கி கொண்டிருக்கும் பொழுது இது யார் அப்படிங்கறது வந்து ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, அவர் வந்து இந்த லீலையை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறார், அதற்காகத்தான் இந்த லீலையை செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. சோ அவர் வந்து ஒரே ஒரு அவருடைய இது பிரகாரம் ஒரு க்ஷணம் தான் இல்லையா? பிரம்ம உலக கணக்கு பிரகாரம் ஒரே ஒரு க்ஷணம். அந்த ஒரே ஒரு க்ஷணம் தான் இங்க இருக்கக்கூடிய பசுமாடுகள், கன்றுக்குட்டிகள், எல்லா ஆயர்குல சிறுவர்கள் அனைவரையுமே கவர்ந்து சென்று விடுகிறார். அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றார், அவருடைய விரிவங்கங்களாக வந்து என்ன பண்றார், எல்லா குழந்தைகளாகவும் அவர் வந்து விரிவங்கங்களாகி பசுமாடுகள் கன்றுக்குட்டிகளாக எல்லாம் விரிவங்கம் அடைந்து எல்லாம் அவங்கவுங்களுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். சோ இந்த விஷயம் நடந்து ஓராண்டு காலம், புவியாண்டு காலம் ஆகிறது. ஆனா பிரம்மருடைய இது பிரகாரம் அது ஒரே ஒரு க்ஷணம். சோ இந்த அளவுக்கு வந்து விரிவங்கங்கள் எல்லாம் செய்யக்கூடிய அதாவது கிருஷ்ணருடைய மகிமையை வந்து அவரால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனாலதான் ஹவு ஃபார்ச்சுனேட், அதை கண்டுதான் இந்த இடத்துல வந்து அவர் சொல்றார். பிரம்ம விமோக லீலா நாம இன்னும் படிச்சிருக்கிறோம்ல, நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் அந்த சாப்டர். நம்ம பிரம்ம விமோக லீலா, ஹவு கிரேட்லி ஃபார்ச்சுனேட் ஆர் நந்த மகாராஜா. இன்னொன்னு, விரஜபூமியில இருக்கக்கூடிய விரஜவாசிகள் எல்லாருமே அதாவது கண்ணனை வந்து ஒரு தேவதையாக தான் பார்த்தாங்களே வழி, அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ஆற்றல் இருக்குன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர, மற்றபடி அவர் வந்து பரபிரம்மன், அவர் தான் வந்து இந்த பரம்பொருள் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. சோ அதனால அவர் எப்பொழுதுமே தன்னுடைய நண்பராகவும், அடுத்து வந்து ஒரு மகனாகவும் இல்லையா, இல்லை ஒரு சாந்த ரசத்திலேயோ இல்ல வந்து மாதுரிய ரசத்திலேயோ தான் வந்து ரிலேஷன்ஷிப். எல்லாருமே அங்க விரஜபூமியில எஸ்பெஷலி கோபிகள் எல்லாமே மாதுரிய ரசத்துல இல்லையா? சோ இப்படி அவங்க ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு, சோ அங்கே அனைவருமே வந்து அது வந்து ஒரு பொற்காலம் மாதிரிதான் அவங்களுக்கு இல்லையா? காலையில எழுந்தாலும் கண்ணன், எப்படி திரும்பினாலும் கண்ணன் இல்லையா? கண்ணன் இருந்தாலும் வந்து, அதாவது அவருடைய லீலைகளை வந்து அதனால ஏற்படக்கூடிய தொந்தரவுகளுக்கு வந்து யசோதா தாயரிடம் சென்று அவர்கள் வந்து முறையிடுவார்கள். சோ அது அவ்வாறு செயல்படுவதற்கு கண்ணன் அங்கு இல்லை என்றாலும் இல்லையே என்று ஏக்கம் கொள்வார்கள். இப்படி அதாவது ஃபீலிங்ஸ் இன் செப்பரேஷன், அந்த இது வந்து ரஜபூமி வாசிகள் வந்து செயல்படுவார்கள். அதை கண்டுதான் அந்த இடத்துல பிரம்மர் வந்து சொல்றார், எவ்வளவு அதாவது அதிர்ஷ்டசாலிகள். யாரெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள்? நந்த மகாராஜா,
மற்றும் வந்து அங்க இருக்கக்கூடிய கோபர்கள், மேலும் வந்து விரஜவாசிகள். ஸோ தெர் இஸ் நோ லிமிட் டு தேர் ஃபார்ச்சூன். அவங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு ஒரு அளவே கிடையாது. ஏன்னா பிரம்மருக்கு தெரியும் இவர் பரம்பொருள்ன்ட்டு. ஆனா அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவங்க பெருசா எதையுமே அனுஷ்டிக்கிறதும் கிடையாது. சோ வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள் தான். தட் இஸ் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ரியலைசேஷன் இல்லையா? நம்மளாம் சாதன பக்தியில தான் உட்கார்ந்துருக்கோம். சாதன பக்தி பக்குவம் அடைஞ்சாதான் நம்ம வந்து ராகாத்மிகா ராகனுக பக்தி அந்த இதுல போக முடியும். அதுக்கப்புறம் அதுல பக்குவம் அடைஞ்சாதான் பாவ பக்தி, அதுக்கப்புறம் வந்து பிரேம பக்திக்கே போக முடியும். ஆனா அவங்க எல்லாருமே பிரேம பக்தியில இருக்காங்க. பிரேம பக்தியில இருக்கிறவங்களுக்கு இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த சாதன பக்தி ப்ரொசீஜர்ஸ் தேவையே இல்லை. ஏன்னா இறைவனை தன்னிடம் இருந்தவர்கள் பிரித்து பார்ப்பவர்கள் கிடையாது இல்லையா? எப்பொழுதுமே அவரோட இருக்கக்கூடிய அந்த பாவத்தை கொண்டவர்கள். அதனால சோர்ஸ் ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டல் பிளிஸ், அதாவது சோர்ஸ்னா மூல காரணம் இல்லையா? எங்கிருந்து தோன்றுதல். சோ இந்த பேரு தெய்வீகமான அந்த ஆனந்தம் மற்றும் வந்து தி எட்டர்னல் சுப்ரீம் பிரம்மன் இல்லையா? அது நித்தியமான அந்த பரம்பொருள். அவரே வந்து அவர்களுக்கு நண்பன் ஆகியதால. இப்ப வாசிங்க விஜயகுமாரி மாதாஜி. அபானி பாதா ஸ்ருதி விராஜே பிரகிருதா பாணி சரணா புனா கஹே சிகாரா சலே கரே சர்வ கிரஹணா. மாதாஜி. நீங்க தான் வாசிக்கணும். நீங்க தான் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. எஸ் மாதாஜி. 50. எஸ் மாதாஜி. வேதங்களில் உள்ள அபானி பாத மந்திரம் பௌதிக கைகளையும் கால்களையும் புறக்கணிக்கின்றது. ஆயினும் பகவான் மிக விரைவாக செல்வதாகவும் அவருக்கு அர்ப்பணிக்கப்படுவை அனைத்தையும் ஏற்பதாகவும் கூறுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், இந்த கருத்துக்கு நம்ம எங்க பார்க்கலாம்னாக்கா நம்ம ஈஷ உபனிஷத்துலயே வருது. அது பகவான் வந்து நடப்பார், நடக்கவும் மாட்டார் இல்லையா? தத்தூரே தத்தே தந்தரம் உள்ளேயும் இருப்பாரு, வெளியிலே இருப்பாரு. சோ அந்த மாதிரி வந்து அவருக்கான எதுவுமே பௌதிக பண்புகள் கிடையாது. சோ பாணி பாதா அப்படின்னாக்கா, அதாவது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுவுமே அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அவருக்கும் நம்மள மாதிரி அதாவது உடல் உண்டு இல்லையா? ஆன்மா உண்டு, அதாவது பரமாத்மா உண்டு உள்ள. அதாவது நமக்கெல்லாம் ஆத்மா, அவர் பரமாத்மா இல்லையா? அவரே பரமாத்மா. அவருடைய உடலும் ஆன்மாவும் ஒன்றின அத்வைத ரூபத்துல இருக்கக்கூடிய. அதனால அவர் இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே இட் இஸ் ரிஜெக்டட் ஃபார் ஹிம். அவருக்கு ஏன்னா அவர் அதிலிருந்து சுதந்திரமானவர், பௌதீகத்துல இருந்து அவர் வந்து சுதந்திரமானவர். இததான் நாம நிறைய இடங்கள்ல படிக்கிறோம், பகவத்கீதையில கூட நம்ம இல்லையா? So he is free. 9th chapterல நீங்க போனீங்கன்னாக்கா I think பகவத்கீதை ஸ்லோகங்கள் உண்டு. மிக ரகசிய அறிவு அப்படின்னு சொல்லிட்டு 4th ஸ்லோகம். பை மீ இன் மை அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், அதாவது தோன்றாத நிலையில் என்னால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வியாபித்திருக்கின்றேன்னு சொல்றார் பகவான். அப்படின்னா இங்க எல்லாத்துலயுமே அவர் தான் இருக்கார். மேலும் அனைவருமே எண்ணில் இருக்கிறார்கள் இல்லையா? அப்படின்னா இந்த தோற்றமே அவர் தான், அவருடைய ரூபம், விஸ்வரூபம். அதுல எல்லா உயிருமே இருக்கு இல்லையா? உயிரும் இருக்கு, ஜடமும் இருக்கு, சேத்தனம் இருக்கு. பட் ஐ எம் நாட் இன் தெம் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? ஏன்னா அவர் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்ட நிலையை கொண்டவர் இல்லையா? சோ அதனால வந்து பௌதிகத்தோட அவர் சம்பந்தப்பட்டவர் கிடையாது. இஸ் இண்டிபெண்டன்ட் ஆஃப் த மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ். அதனால வந்து அவரை நாம அந்த மாதிரி எடுத்துக்கவே கூடாது. அததான் இந்த இடத்துல சொல்றது. அவருக்கு நம்மள போல மெட்டீரியல் ஹேண்ட்ஸ் லெக்ஸ் கிடையாது இல்லையா? Yet he states that he can go very fast and accept everything offering இல்லையா? ஆனாலும் அவரால் மிக வேகமாக செல்லவும் முடியும். அதே மாதிரி வந்து எந்த ஒரு புலனை கொண்டும் அவர் வந்து எதை வேண்டும் என்றாலும் செய்வார். அப்படின்னா இப்ப கண்களை கொண்டு கருவுற செய்யக்கூடிய அந்த ஒரு செயல் வந்து இறைவனுக்கு மட்டும். நமக்கு எல்லாமே வந்து டிஃபரெண்ட் இல்லையா? நமக்கு கண்ணுன்னா பார்க்கத்தான் முடியும், காதுன்னா கேட்கத்தான் முடியும், கையன்னா தொடுப்புலன் மேலும் வந்து ஒரு செயலை செய்வதற்கு இந்த கையை வந்து உபயோகிக்க முடியும். ஆனால் பகவானுக்கு அப்படி கிடையாது. இப்ப நாம் உணவு எப்படி
பிரசாதத்தை வந்து நாம கையால எடுத்து வாய்க்கு போட்டு மென்னு சாப்பிட்டாதான் அது வயிற்றுக்கு போகும் இல்லையா? இதுதான் ப்ரொசீஜர். இது தவிர்த்து வேற எந்த ப்ரொசீஜரும் கிடையாது. ஆனா பகவான் அப்படி கிடையாது. கண்களாலேயே அதை ஸ்வீகரிப்பாரு. ஒரே ஒரு செகண்ட்லயே வந்து நாம படைச்ச அந்த நைவேத்தியத்தை வந்து அவர் வந்து ஸ்வீகரிச்சிருவாரு. அந்த மாதிரி எதை அக்செப்ட்ஸ் எவ்ரி திங் ஆஃபர் டு ஹிம். அன்பு கொண்டு அவருக்கு எதை அர்ப்பணித்தாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்வார். சோ அதனால அவருடைய ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அச்சிந்திய பேதம் அபேத தத்துவம். அச்சிந்த வேதம் அபேத தத்துவம் வந்து வேற. அப்படின்னா நம்ம நமக்கு உண்டு, அதாவது ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா? ஆத்மா இது வந்து பௌதிக பண்புகளுக்கு சம்பந்தப்பட்டது. 24 பண்புகளான இந்த ஸ்தூல உடலுக்கு சம்பந்தப்பட்டது இங்க சொல்லியிருக்கிறது. பகவானுடைய திருமேனி வந்து இட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பிரிச்சுவல். நமக்கு எல்லாமே வந்து பௌதீகம், அவரது ஆன்மீகம் இல்லையா? சோ அது மாதிரி அவருக்கு உடலும் ஆன்மாவும் ஒன்று இல்லையா? முழுசா, அதாவது அதனால்தான் அத்வைத ரூபம் என்று அவருக்கு சொல்லப்படுகிறது. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. இது துவைதம் இல்லையா? ஆன்மா வேற, உடல் வேற. இந்த ஆன்மா இந்த உடல் இருக்கிற வரைக்கும் இந்த உணர்வு என்பது இந்த உடல் முழுவதுமே பரவி இருந்து நாம இந்த ஜீவன் வந்து இயங்கின்றே இருக்கும். ஒரு முறை இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு சென்று விட்டால் இது ஜட பொருளாக்கி விடுகிறது. இந்த புலன்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, இயங்கவும் இயங்காது இல்லையா? அதனால நம்மள மாதிரி கிடையாது பகவானுக்கு அப்படிங்கிறது வந்து. ஈவன் ராமபிரான் கூட அவதரித்த பொழுது அவர் வந்து கடைசியில இந்த பிரபஞ்சத்தை இயங்கும் பொழுது எங்கிருந்து நீங்கினார்? மாயமாகத்தான் மறைந்தார் இல்லையா? சோ அதாவது உடல் ஆன்மா பரமாத்மா நிலை இரண்டும் ஒன்றானது. இது பிரித்து பார்க்க முடியாது. நம்மள மாதிரி இன்னும் டீட்டெயிலா நீங்க ஈஷோபனிஷத்துல கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நம்மளுக்கு எல்லாமே வந்து நிறைய ரத்த நாளங்கள் எல்லாமே உண்டு இல்லையா? ஆனா பகவானது அப்படி கிடையாது, நத்திங். அதனால வந்து இட் இஸ் டோட்டலி ஸ்பிரிச்சுவல். அதனாலதான் எப்பவுமே ஈவன் எவ்வளவு வயது ஆனாலும் கூட அவர் வந்து பார்ப்பதற்கு 25 வயது நபராகவே காட்சியளிக்கிறார். காரணம் அதுதான். ஸோ இஸ் ரூபம் இஸ் செல்ஃப் இஸ் ஸ்பிரிச்சுவல். அதனாலதான் அவருக்கும் பௌதீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த ஒரு நிலையை நம்ம பிடிக்கணும். அச்சிந்த பேத அபேத தத்துவத்துல வந்து ஆன்மா நித்தியமானது, பரமாத்மா நித்தியமானவர். அது வந்து அபேதம் இல்லையா? அப்படின்னா வேறுபாடு கிடையாது இல்லையா? ஆனா ஒன்றில் வேறுபாடு உண்டு. எதுல வந்து அச்சிந்தியா அப்படின்னாக்கா அளவிட முடியாது இல்லையா? நம்மளால மெஷர் பண்ண முடியாது. பகவானுடைய ஆற்றல், அவருடைய வைபவங்கள் இல்லையா, எல்லாமே வந்து அளவிட முடியாது. நமது அணு ஆத்மா, அவரது விபு ஆத்மா. சோ இதை வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நமது வந்து அது ரொம்ப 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 ஸ்மால் என்டிட்டி. அவர் வந்து இந்த பிரபஞ்ச தோற்றமே அவர் தான். அதனால அவருடைய ஆற்றலோட நாம என்றைக்குமே கம்பேர் பண்ண முடியாது. எஸ். புஷ்பா மாதாஜி உங்ககிட்ட தமிழ் புக்கு தான் வாசிங்க. அத்தையேவ ஸ்ருதி கஹே பிரம சவிசேஷா முகயச்சாதி லக்ஷணார்த்தே மானே நிர்வேசேஷா. எஸ், டிரான்ஸ்லேஷன் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரம்பொருள் ஒரு நபர் என்பதை இவ்வெல்லா மந்திரங்களும் உறுதி செய்கின்றன. ஆனால் மாயாவாதிகளோ நேரடி பொருளை தூர எறிந்துவிட்டு பரம்பொருள் அருவமானது என்று வியாக்கியானம் வழங்குகின்றனர். பொருளுரை. மேலே குறிப்பிடப்பட்டது போல வதர உபனிஷத் 3.19 கூறுகின்றது. அபானி பாதோ ஜீவனோக்ரஹிதா பஷ்யத்ய சுனோத்ய கர்ணஹ சவேந்தி வேத்யம் நச்ச தஸ்யாந்தி வேத்தா நம்மாஹுரகர்யம் புருஷம் மகாந்தம். இந்த வேத மந்திரம் புருஷம் மகாந்தம் என்று தெளிவாக கூறுகின்றது. புருஷ என்னும் சொல்லிற்கு நபர் என்று பொருள். அந்த நபர் கிருஷ்ணரே என்று பகவத்கீதையில் 10.12 அர்ஜுனன் உறுதிப்படுத்துகிறான். அவன் கிருஷ்ணரை புருஷம் சாஸ்வதம், நீங்களே ஆதி புருஷர் என்று அழைக்கின்றான். எனவே ஸ்வேதாஸ்வர உபனிஷத்திலிருந்து வரும் இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டுள்ள புருஷம் மகாந்தம் என்பது ஸ்ரீ கிருஷ்ணரையே குறிக்கின்றது. அவரது கைகளும் கால்களும் பௌதீகமானவை அல்ல, முற்றிலும் தெய்வீகமானவை. இருப்பினும் அவர் இவ்வுலகிற்கு வரும்போது முட்டாள்கள் அவரை சாதாரண மனிதராக நினைக்கின்றனர். அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனம் ஆசிரிதம். வேத அறிவு இல்லாதவனும் உண்மையான ஆன்மீக குருவிடமிருந்து வேதங்களை கற்காதவனும்
கிருஷ்ணரை அறிவது இல்லை. எனவே அவன் மூடன் எனப்படுகின்றான். அத்தகைய முட்டாள்கள் கிருஷ்ணரை சாதாரண நபராக எடுத்துக்கொள்கின்றனர். பரம்பாவம் அஜானந்த. உண்மையில் கிருஷ்ணர் யார் என்பதை அவர்கள் அறிவது இல்லை. மனுஷானாம் சகசிரேஷு கஷ்டித் யத்தி சித்தையே. வேதங்களை பக்குவமாக படிப்பதால் மட்டும் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. பகவானின் கருணை மிகவும் அவசியம். யத் பாதம். பக்தனால் கருணை அளிக்கப்படாவிட்டால் புருஷோத்தமன் முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள இயலாது. அர்ஜுனனும் இதனை பகவத்கீதையில் 10.14 உறுதி செய்கிறான். எம்பெருமானே, உங்களுடைய வியக்குத்துவத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினமானது. குறைமதி கொண்ட நபர்களால் பக்தனின் கருணையின்றி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள இயலாது. எனவே பகவத்கீதையில் 4.34 மற்றொரு கட்டளையும் கொடுக்கப்பட்டுள்ளது. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானின சத்வ தர்ஷினக. ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுகி அவரிடம் சரணடைய வேண்டும். அதன் பின்னரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஒரு நபர் என்பதை புரிந்து கொள்ள இயலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தத்துவதர்ஷி. தத்துவதர்ஷி இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். தத்துவம் என்றால் என்ன? எக்காலத்திலுமே மாற்றம் இல்லாதது இல்லையா? ஒரே கருத்தை கொண்டது இல்லையா? தத்துவம் உண்மை, ஒரு பரம உண்மை, ஒரே உண்மை, எல்லாம் ஒண்ணுதான். அதாவது காலத்திற்கேற்றவாறு மாற்றத்தை உட்படுவது கிடையாது, நித்தியமான ஒன்று. அதுதான் தத்துவம் என்பது இல்லையா? அப்படிப்பட்ட உண்மையை கண்டவர்கள் தான் தத்துவதர்ஷிஸ். சோ அவர்களிடத்தில் நாம அடைக்கலம் கண்டிப்பாக, இஃப் யூ டேக் ஷெல்டர் அண்டர் தெம், அப்ப நம்மளால இறைவன் ஒரு நபர் என்பதை புரிந்து கொள்வதற்கான மார்க்கம் என்பது ஏற்படும் இல்லையா? இங்க ஆ பாணி பாதோ முன்னைய ஸ்லோகம் இல்லையா? பாதம் என்றால் அதாவது பாதங்கள் தான் இல்லையா? ஆ பாணின்னா அதாவது கைகள். அது ஆ என்றால் இல்லை இல்லையா? நோ. பாபானி பாதோ ஜாவனோ கிரஹிதா பஷ்யதி ஆ சக்ஷுஷா ஸ்ரோணதி ஆ காரணக. அகாரணா அதாவது காரணம் இன்றி இல்லையா? சா வேத்தி வேத்யம் நச்சா தஷ்யாதி வேத்த தம் ஆஹூர் ஆக்ரயம். ஆக்ரயம் புருஷம் மகாந்தம். ஸோ இங்க போகும்போது வேர்ட் மீனிங்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது ஆ பாணி பாதா ஆல்ரெடி நம்ம வித்தவுட் போன ஸ்லோகத்திலே படிச்சிருக்கோம் இல்லையா? அவருக்கு நம்மள மாதிரி பௌதிக அப்படின்னா அவருக்கு நம்மள மாதிரி கால்கள் கைகள் இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய கால்கள் கைகள் எந்த குவாலிட்டி கொண்டது? அதாவது பௌதீக பண்புகள் கொண்டது இல்லையா? அழியக்கூடிய ஒன்று. அந்த மாதிரி இது அவருக்கு கிடையாது. ஜாவனாக அதாவது யூ கேன் ஷிஃப்ட்லி மூவ் இல்லையா? அதாவது லைட் ஸ்பீட் ஆஃப் த லைட் பாத்தீங்கன்னாக்கா 3 × 10⁸ meters per second இல்லையா? அதையும் அதையும் கடந்து மிக விரைவாக செல்லக்கூடியவர் இல்லையா? ஜாவனா. கிரஹிதா அதாவது கிரகிக்கிறது இல்லையா? அதாவது அப்சர்வ் பண்ணிக்கிறது. ஓகே. பஷ்யாதி பார்த்தல். ஆசக்ஷுஷ அதாவது நம்மள மாதிரி கண்கள் கிடையாது அவருக்கு இல்லையா? தாமரை கண்கள் கொண்ட அவருக்கு தெய்வீகமான கண்கள், நமக்கு இந்த பௌதீக கண்கள். சஹி ஸ்ரோனிதி அவர் கேட்கிறது. ஆ காரண அதாவது காரண. ஆ காரண அதாவது இல்லை, வித்தவுட் இயர்ஸ் அப்படின்னா இந்த கேட்பது இந்த காதுகள் பாத்தீங்கன்னாக்கா பௌதீக காதுகள் கிடையாது, அவருக்கு ஆன்மீகமான காதுகள். வேட்டி நோஸ் வேத்தியம், தட் விச் இஸ் டு பி நோன், எல்லாவற்றையுமே அறிந்தவர், எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றியது இல்லையா? தஷ்ய ஹீஸ் அஸ்தி எக்ஸிஸ்ட் வேதா நோயர். தமாஹோரா கிரயம் இஸ் செட் டு பி த பிரிமில் அதாவது பிரைமரி முதன்மையானவர் புருஷர் இல்லையா? முதன்மை புருஷர், பிரிமிவல் லார்ட் அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம் இல்லையா? பிரைமரி, பிரைம் என்றாலே முதன்மை, அதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது இல்லையா? அனாதி காலத்துல இருந்து இருந்தவர் இல்லையா? அதனால புருஷம் மகாந்த். அதாவது ஹி மூவ்ஸ் குவிக்லி வித்தவுட் ஃபீட். அதாவது அந்த ஸ்லோகம் என்ன நமக்கு எடுத்துரைக்கிறதுனா, கால்கள் இல்லாம இல்லையா? அதாவது அவரால் சுலபமா மிக விரைவாக செல்ல முடியும் அப்படின்னா அவருக்கு நம்மள மாதிரி பௌதிக கால்கள் கிடையாது. சோ இப்போ தேவரிஷி நாரதர் எந்த லோகத்துக்கு வேணாலும் போயிடுவார் இல்லையா? அவருக்கு திரிலோக சஞ்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவரால் போக முடியுதுன்னா தட் இஸ் பிகாஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் இது அவர்ஸ் இல்லையா?
ஆனா பகவான் சோர்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல். அப்படி இருக்கும் பொழுது அவரால் இன்னும் ஃபாஸ்டா வந்து அதற்கு அவருக்கு வந்து அதாவது எந்த உறுப்பை வேண்டும் என்றாலும் எந்த செயலுக்கு வேண்டும் என்றாலும் உபயோகப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர். அதனால அவருக்கு கால்கள் கொண்டுதான் அவர் வந்து ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு போகணும்ட்டு கிடையாது. அதனால he can move fast இல்லையா? கால்களற்ற நிலையிலையும் அவரால் செல்ல முடியும். அதே மாதிரி கைகள் இல்லாமலே ஒன்றை வந்து அவரால் ஏந்த முடியும். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லலாம்னா, அண்டங்கள் எல்லாம் வந்து இல்லையா, நீங்க கோலோக சார்ட்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அண்டங்கள் எல்லாமே வந்து படைக்கப்படும் காலத்துல அவருடைய வெளி சுவாசத்துல எல்லா அண்டங்களுமே வருகின்றது. ஆனா அதெல்லாம் ஒரு நிலையில வந்து இட் இஸ் பீன் ஃபிக்ஸ்டு. அப்படின்னா ஃபிக்ஸ்டுனாக்கா மிதந்துன்னு இருக்கு ஆக்சுவலி இல்லையா? நாம கூட ஏதாவது ஒரு இடத்துல வைக்கணும்னா, நாம ஒரு இடத்துல வைக்கணும்னா நம்ம எதையாவது ஒண்ணு எடுத்து வைக்கணும்னா கையில இருந்துதான் எடுத்து வைக்க முடியும் இல்லையா? கை இல்லாம வந்து நம்மளால ஒன்னத்தை எடுத்து அப்படி வைக்க முடியாது இல்லையா? சோ அக்வயர் பண்ண முடியாது. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. அதாவது ஒரு அண்டத்தை வந்து ஒரு நிலையில வைக்கிறாருன்னா அவருடைய கண்ணாலே கூட அவர் வைக்க முடியும். அது நமக்கு தெரியாது இல்லையா? அது போல சீஸ் வித்தவுட் ஐஸ் அப்படின்னா அவர் உடல் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவரால் எல்லா டைரக்ஷன்லயுமே அவரை சுத்தி என்ன இருக்குன்றதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதாவது கண்கள் கொண்டுதான், நம்மள மாதிரி இந்த பௌதிக கண்கள் கிடையாது. அவர் எல்லா பக்கமே அவருக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். அண்ட் இயர்ஸ் வித்தவுட் இயர்ஸ், காதுகள் இல்லாமலே அவரால் கேட்க முடியும். அப்படின்னா காதை வந்து அவர் உபயோகப்படுத்தி தான் கேட்கணும்ட்டு கிடையாது. சோ எந்த உறுப்பை வேண்டுமென்றாலும் எதற்கு வேண்டுமென்றாலும் உபயோகப்படுத்தக்கூடியவர். மேலும் he knows all that is to be known, அறிய வேண்டியது எல்லாமே அறிந்தவர். ஏன்னா அவர் தான் அந்த வேதங்களையே படைத்தவர். வேதங்கள் மூலியமா தான் நமக்கு எல்லாமே தெரிய வர்றது இல்லையா? சோ அனைத்தும் அறிந்தவர் அவர். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு தெரியாத ஒன்று இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. பட் there is none who knows him இல்லையா? ஆனா அவரை பற்றி முழுமையா தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இல்லையா? he is said to be the great primal புருஷா. அவர்தான் முதன்மை. இத்தனை கண்களும் காதுகளும் இருக்கிறதுனாலதான் இத்தனை கோடி மக்களுடைய பிரார்த்தனைகளையும் அவரால் கேட்க முடியுது மாதாஜி. கேட்க முடியுது அப்படின்னா அவர் காதாலதான் கேட்கணும்ட்டு கிடையாது. ஓகே, he can use எந்த உறுப்பு வேணாலும் எதற்கு வேண்டும் என்றாலும் உபயோகப்படுத்தலாம். ஓகே, இது அற்புதமான இது. காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கேன், எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸ்வேதேஸ்வர உபதேசம். அவர் எல்லாமே அவருக்கு தெரிந்திருந்தாலும் இப்ப நம்ம ஹிருதயத்திலே தான் இருக்காரு, உட்கார்ந்து இருக்காரு பரமாத்மாவா இல்லையா? நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே யாரும் பார்க்கலன்னு நம்ம நினைக்கவே வேணும். அவர் ஒருத்தரே ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்சி நமக்கு இல்லையா? உட்காந்து நமக்கு இருக்கக்கூடிய எப்படி பேங்க் பேலன்ஸ் மாதிரிதான். எத்தனை பாவம் செஞ்சோமோ அத்தனையுமே அக்கௌண்டட், எத்தனை புண்ணியம் செஞ்சோமோ அத்தனையுமே அக்கௌண்டட். நமக்கு தெரியாது, நமக்கு பாவத்தையும் புண்ணியத்தையும் பத்தி நாம் யோசிக்காம நம்ம செயல்பட்டு இருக்கலாம். ஆனா பாவத்திற்காகவும் நாம் அனுபவிக்கணும், புண்ணியத்திற்கும் நாம் அனுபவிக்கணும் இல்லையா? இது எப்போ நாம யாருன்னு தெரியாத ஒரு நிலையில இருக்கும்போது, அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ் லெவல் ஒரு பக்தன் ஆகும் பொழுது எது பாவம் எது புண்ணியம் இல்லையா, எதை நாம செய்யணும் எதை நாம செய்யக்கூடாது, இந்த வேறுபாடுகளை எல்லாமே இந்த மத்தியம அதிகாரி லெவல்ல வரும்போது கண்டிப்பா நம்மளால அனலைஸ் பண்ண முடியும் இல்லையா? அதை கொண்டு நாம செய்யக்கூடாதவற்றெல்லாம் தவிர்த்து விடும். பிரவிற்த்திம்ச நிவிற்த்திம்ச இல்லையா, படிச்சிருக்கிறோம் நம்ம இல்லையா? செய்யத்தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் எது அப்படிங்கறது வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பண்பு உண்டு. எது செய்யலாம் அப்படிங்கறது வந்து செய்ய வேண்டிய முறையில செய்யணும். அனைத்துமே இறைவனுக்காக என்று ஆற்ற வேண்டும். செய்யத்தகாத செயலை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். இந்த வேத மந்திரத்துல வந்து சொல்றது புருஷம் மகாந்தம் அப்படின்னா, புருஷா என்றால் நபர், இதுலயே வந்துருச்சு இல்லையா? சோ இந்த இங்கே புருஷா என்று வந்தாலே அது நபர் தான். ஸோ வித்தவுட் ரூபம் வி கேனாட் டிஃபைன் ஆக்சுவலி. பகவத்கீதையிலையும் 10.12 இல்ல பரம், அதாவது பரம் புருஷம் பரந்தாமம் பவித்ரம் இது உத்தமம், அதெல்லாம் வந்து சொல்வார் இல்லையா அவரு? அர்ஜுனன் சொல்வார். ஆமா, அர்ஜுனன் சொல்வார். 10th chapter இது 12 and 13 இல்லையா? அர்ஜுனன் சொல்றார் பரபிரம்மம் பரந்தாமம் பவித்ரம் இது பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும். இதுலயே நமக்கு வந்துச்சு ஆதிதேவம், முதன்மை கடவுள். ஆதி என்றால் ஃபர்ஸ்ட்
இல்லையா? அஜம் அப்படின்னா வெற்றி கொள்ள முடியாதவர் இல்லையா? அஜா அப்படின்னா வெற்றி கொள்ள முடியாதவர். அடுத்து விபும், விபும் என்றாலே அளவிட முடியாத இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையை உடையது ஆக்சுவலி. அதாவது அதாவது என்ன சொல்றது, அவரை விட மேன்மையான எதுவுமே கிடையாது. அவர் ஒரு விபு ஆத்மா, நாம வந்து அணு ஆத்மா இல்லையா? அஜாம் அப்படின்னா பிறப்பற்றவர் இல்லையா? அப்புறம் வந்து அஜீத் தான் வந்து வெற்றி கொள்ள முடியாதவர். அஜா வந்து பிறப்பற்றவர். இப்படி அவருக்கு பிறப்பே கிடையாது. இப்படி இந்த அளவுக்கு வந்து அர்ஜுனரால உணர முடியும். அவர் வந்து இந்த சம்மவாதத்துல இருந்து பகவானோட வந்து பேசி அவர் வந்து புரிந்து கொண்டதை வந்து இந்த இடத்துல பார்க்கிறோம் இல்லையா? புருஷம் சாஸ்வதம் அப்படின்னா நித்தியம் இல்லையா? Arjuna confirmed that this person is Krishna when he addressed Krishna as Purusham Shashvatam. He is the original person. This Purusham Mahantam mentioned in the verse in Sveteshwar Upanishad வந்து is Sri Krishna. His hands and legs are not mundane. இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க இல்லையா? பௌத்திகம் கிடையாது, அவருக்கு எல்லாமே உண்டு நம்மள மாதிரி. ஆனா அது எல்லாமே ஆன்மீகம். அதனாலதான் ஆன்மீகமா இருக்கும்போது எந்த உறுப்பை கொண்டும் எந்த செயலை வேண்டும்னாலும் செய்ய முடியும் இல்லையா? கண்ணால உணவை ஸ்வீகரிக்க முடியும் இல்லையா? அது மாதிரி ஒரு உறுப்பை இன்னொரு இதுக்கு வந்து உபயோகப்படுத்த முடியும். ஏன்னா அனைத்துமே தெய்வீகமானது. However, when he comes full stake him இல்லையா? இதையும் மனுஷ் அதாவது அவஜானந்தி மமமூடா மனுஷாம், இதுவும் நம்ம படிச்சிருக்கோம். அதாவது 7.14 and 15-16 அந்த 3 ஸ்லோகத்துல வரும் இந்த ஸ்லோகம் ஆக்சுவலி. ஸோ பகவத்கீதையில 7th சாப்டர்ல அதாவது சுக்ரித்தினோஸ் துஷ்கிருத்தினோஸ் அந்த அந்த ஒரு இதுல நம்ம பார்க்கிறோம். 14 remorse. Those who are miscreants இல்லையா? don't surrender to me இல்லையா? மனிதர்களில் முட்டாள்தனமா இருக்கிறவங்க, அதாவது கீழே இருக்கக்கூடிய லோயர் லெவல்ல இருக்கிறவங்க. அடுத்து வந்து நாலேஜ் இஸ் ஸ்டோலன் பை, மாயையால வந்து சிக்கி கொண்டவர்கள் மற்றும் வந்து நாத்திகத்தன்மை வாழ்ந்தவர்கள் எல்லாருமே அவரை வந்து அவருக்கு எப்பவுமே அவங்க வந்து பணியவே மாட்டாங்க இல்லையா? ஒரு நிமிஷம், அந்த ஸ்லோகம் எங்க வருது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் மாதாஜி 7:15 தான் இப்பதான் பார்த்தோம். மூட பிரபத்யந்தே நராதமாக. அது இப்பதான் பார்த்தோம். அதான மாதாஜி? அது இல்ல இன்னொன்னு 14 நராதமா. இல்ல நரதமா சொல்லல. அபிஜானந்தி இல்ல அது இல்ல. இங்க கொடுத்திருக்கக்கூடியது தனு ஆஷ்ரிதம். அவஜானந்தி மமமூடா மனுஷம். அதாவது பகவான் இந்த பிரபஞ்சத்துக்கு இறங்கி வரும்போது முட்டாள்கள் வந்து அவரை வந்து ஏளனம் செய்வார்கள். டீரைட் ஹிம் அப்படின்ட்டு. ஓகே, 9th சாப்டர். அவஜானந்தி மாமூடா மானுஷ்யம். சோ அது அவஜானந்தி மமமூடா மானுஷம் தனும் ஆஷ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மமபூதா மகேஸ்வரம் இல்லையா? முட்டாள்கள் டீரைட் மீ when I descend in the human form. ஏன்னா நம்மள மாதிரியேதான் அவரை நினைச்சிருவோம். நமக்கு எல்லாம் பௌதீக புலன்கள். அவரையுமே நாம வந்து ஒரு சாதாரண மனிதனாக நினைப்போம். They do not know my transcendental nature as a supreme lord of all that to be. நான் அந்த பரம்பொருள் என்பது அவர்களுக்கு தெரியாது. பரம்பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம். மகேஸ்வரம் இஸ் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் இல்லையா? மகேஸ்வரா இஸ் த சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர்ன்றது அவங்களால தெரிஞ்சுக்க முடியாது. One who has no Vedic knowledge, who has not studied the Vedas from the bona fide spiritual master, does not know Krishna. So therefore he is a Muda. வேத சாஸ்திரங்கள், ஸோ எக்ஸாம்பிள் நாம எல்லாம் கூட வேத சாஸ்திரங்கள் படிக்கல, ஆனா பகவத்கீதையே வாசிச்சுன்றோம். ஸோ இட் இஸ் ஒன் ஆஃப் த வேதாஸ்குள்ளேயே அடங்குறது தான். அது கூட ப்ளீஸ் நாம பகவத்கீதையை கண்டிப்பா வாசிக்கணும். சச் ஃபுல் ஸ்டேட் இஸ் நாட் ஆர்டினரி. பரம்பாவம் பாவம் அஜானந்தா இல்லையா? நம்மள மாதிரி சாதாரண மனுஷரா நினைச்சிட்டு அவரை வந்து நாம ஏளனம் செய்வோம். they do not actually know. இந்த செயல் நம்ம எப்ப பார்த்திருக்கோம்? மகாபாரதத்துல கூட நம்ம பார்த்திருக்கோம். ஒண்ணு வந்து சிசுபாலன் அவதூறு பேசுதல் இல்லையா?
அவனும் அஜ்ஞானத்திலிருந்து தான் பேசுவான். அதனால் அவனுக்கு தண்டனையும் கிடைக்க பெற்றான் இல்லையா? 100 தவறுகள் வரை மன்னிப்பு கொடுத்து பகவான் வந்து அதுக்கப்புறம் அவனுக்கு மோட்சத்தை கொடுக்குறாரு. அடுத்து துரியோதனன் கூட என்ன பண்ணுவான், கிருஷ்ணர் தூது வந்தப்போ அவரை காலாகிரகத்துல அடைக்கணும்னு சொல்வாரு. ஆனா அவருடைய யோக மாயையால அவன் வந்து அவனுடைய எதிர்காலத்தையே தரிசனம் பெறக்கூடிய நிலை, அவனுடைய அழிவை அவனாலே காண முடிஞ்சது ஆக்சுவலி இல்லையா? சோ இப்படி அதாவது அவரை நம்மள சாதாரண மனிதராக எண்ணிக்கொண்டு சகுனியும் துரியோதனனும் இருவரும் கலந்து செய்த சதி செயல் அது இல்லையா? அவரை வந்து சங்கிலியால பிணைத்து காலாகிரகத்துல போன இறைவனை, அதாவது தாயார் அன்பு கொண்டே யசோத தாயாரால கட்ட முடியல இல்லையா? ஒரு வாட்டியும் கட்டி கட்டி 2 இன்ச்சு பத்தாமலே அவங்க வந்து அவங்களுடைய அதாவது டயர்ட்னஸை பார்த்து இவ்வளவு பெருமூச்சு விடுறாங்களே தாயாருன்னு பகவானே கட்டின்றார் இல்லையா? அவர் மனசு வச்சா மட்டும்தான் அவரை கட்ட முடியும், இல்லைன்னா கட்ட முடியாது அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து புரிஞ்சிக்காத தன்மையில இருக்கக்கூடியவங்க. சோ மனுஷியானாம் சகசேஷு கஷ்டித் யாதி சித்தையே இல்லையா? மனிதர்களில் பல்லாயிரம் கணக்கானவர்கள் வந்து பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியில கண்டிப்பா ஈடுபடுவாங்க. அப்படி அந்த முயற்சி செய்யக்கூடிய அதுல வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணக்கூடிய அந்த பல்லாயிரம் பேர்ல யாராவது ஒருத்தர் கூட வந்து அவரை முழுமையா புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம் தான் அது. இட் இஸ் இம்பாசிபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் ஹிம் இல்லையா? வெறுமனே வேத சாஸ்திரங்களை கொண்டு நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியாது. ஆனா வேத சாஸ்திரங்கள் தெரிஞ்சுக்கினா நம்ம அதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கோ, அதனுடைய உண்மையை புரிஞ்சுட்டப்போ நாம் அதை வந்து நம்ம அந்த வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்றதோ அதன் பிரகாரம் நாம செய்ய ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கலி பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ஓரளவுக்காவது நமக்கு வந்து அந்த வெற்றி என்பது வரும் இல்லையா? இல்லைன்னா நம்ம கடைசி வரைக்குமே இறைவனை பத்தி தெரியாமலே நாம வாழ்ந்து விடுவோம். One must have the mercy of the devotee, yet padam. Unless one is favored by a devotee, he cannot understand the supreme personality of God. So பகவான் அனுகிரகிக்கணும், நம்ம முயற்சி, இறைவனுடைய அனுகிரகம் இது இருந்தா மட்டும்தான் நம்மளால இறைவனை புரிந்துக்க முடியும். வித்தவுட் இஸ் மர்சி நாம அவரை பற்றி புரிந்து கொள்ளவே முடியாது. அதுதான் நாம் எவ்வளவு முயற்சி பண்றோமோ பகவானும் அவ்வளவு நமக்கு வந்து அவரை பற்றியான ஞானத்தை கொடுப்பார் ஹிருதயத்துல இருந்து கொண்டே. அதையும் வந்து பகவத்கீதை லார்ட் மை லார்ட் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் யுவர் பர்சனாலிட்டி இல்லையா? 14th ஸ்லோகத்துல சொல்றார், the less intelligent class of men cannot understand இல்லையா? சோ மேலும் அதுக்குதான் நாம் என்ன பண்ணணும், we need to அதாவது டேக் ஷெல்டர் அண்டர் த குரு இல்லையா? தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினா தத்வதர்ஷினஹ இல்லையா? அதனால ஒன் ஹாஸ் டு டேக் அப்ரோச் அதாவது யாரா ஒருத்தர் வந்து அதாவது ஆன்மீக குருவை அணுக வேண்டும், அவரிடத்தில் தாழ் பணிய வேண்டும். சோ ஒன்லி தென் அவரிடத்தில் தான் பழிந்து அவருக்கு வந்து தொண்டு புரிந்து அடக்கத்தோட கேள்விகள் கேட்டால் மட்டும்தான் நாம வந்து அவர் என்ன உண்மையை கண்டாரோ அதை நாம புரிந்து கொள்வதற்கான மார்க்கம் கிடைக்கும். இத வந்து ஒரு நாள் பண்ணிட்டா பத்தாது. எவ்ரி மொமெண்ட் we have to follow this. There is no moment that we are great here. நாம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணிட்டு நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, that itself is a blockage. நாம அறியாதது நிறைய இருக்கு, அறிஞ்சது வந்து ஒரு பிடி கூட கிடையாது இல்லையா? அதுவும் இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நாம் அதை அறிய முடியுமே. அவர் அதை கருணை கொடுத்தா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. ஆனா அதுக்கு நம்மளுடைய முயற்சி தேவை. முயற்சி இல்லாம நடக்காது. அதுக்கு நம்ம டைரக்டா அப்ரோச் ஆனா இட் வில் டேக் டைம். ஆனா அதே வந்து குருவின் இடத்துல போனா பகவானை விட இன்னும் கருணை வாய்ந்தவர் குரு இல்லையா? சோ ஏன்னா அவரிடத்துல நிறைய பெனிடிக்ஷன்ஸ் வரங்களை வச்சிருக்காரு பகவான்கிட்ட இருந்து வாங்கி. அந்த வரங்களை கொண்டு நமக்கு அருள் பாலிப்பான். நமக்கு என்னெல்லாம் தடைகள் இருக்கோ இல்லையா, அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி நமக்கு அதை புரியறதுக்கான மார்க்கத்தை ஏற்பாடு ஃப்ரீ, அந்த பாத் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. அதுக்குதான் குரு இருக்கிறதே இல்லையா? நேத்து டெம்பிள்ல இருக்கக்கூடிய மாதாஜி ஒரு கதை ஸ்டோரி சொன்னாங்க. ஒன் ஆஃப் த டிவோட்டி ஆஃப் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் கிட்ட தீட்சை பெற்றவர். அந்த தீட்சை பெற்றவர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கின பிறகு இன் ஃபீலிங் செப்பரேஷன்ல அவர் வந்து சாதனை பண்றதே விட்டுடுவாராம். லெஃப்ட் ஆக்சுவலி அவருடைய பிரிவை வந்து ஏத்துக்க முடியாத. அண்ட் தென் இண்டல்ஜ் இன் ஆல் இந்த 4 ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டாச்சு, நிறைய பாவங்கள் செய்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து மரணம் என்று டிக்ளரேஷன் மாதிரி ஆயிடுச்சு. அவர்
இது நடந்த கதையா அந்த டெம்பிள் பிரசிடென்ட் மாதாஜி சொன்னாங்க. அதனால உங்களுக்கு நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் நேத்து அங்க இவ்வளவு நேரத்துக்கு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. ஸோ இங்க கிளாஸ் முடிச்சுட்டு தான் போனேன். ஸோ அப்போ அவங்க யமதூதர்கள் வந்தார்களாம். யமதூதர்கள் வந்து அழைச்சிட்டு நரகத்திற்கு, ஏன்னா மாமிசம் சாப்பிட்டாச்சு, அடுத்து எல்லாம், அதாவது இந்த 4 ரெகுலேஷன்ஸ் எல்லாமே பிரேக் பண்ணியாச்சு அவர். ஸோ அப்போ போனப்போ அவரை அங்க உரையாடல் நடக்குது நரகத்துல. ஸோ அப்போ உங்களுடைய குரு அழைக்கிறாங்க. அது எந்த இன்சிடென்ட் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. என் குரு அப்ப பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அங்க போனார். நல்லா சேசடைஸ் பண்ணாராம். உனக்கு நான் என்ன சொல்லி கொடுத்தேன், போய் அந்த நபரிடத்துல போய் நீ மீண்டும் இன்னொரு சான்ஸ், வாய்ப்பு உனக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா, நரகத்துக்கு சென்ற அந்த ஜீவனையும் மீண்டும் திரும்ப வர செய்து, இந்த நபர் தூங்கி எழுந்த மாதிரி எழுந்தாராம். அதுக்கப்புறம் எழுந்த உடனே யாரு பிடிச்சாலுமே, அந்த வீட்டுல இருக்கிறவங்க யாரு பிடிச்சாலும் நிக்கலையாம். சோ அவர் சொன்ன அந்த மகாராஜ் கிட்ட போயிட்டு அவர்கிட்ட அசோசியேஷன் ஏற்படுத்தி, அதுக்கப்புறம் அநேக, அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் என்ன சொன்னாரோ அதையெல்லாம் செய்து, அதுக்கப்புறம் he left the world அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா ஒரு முறை நரகத்திற்கு போய் வந்தவர் அவர். ஸோ டிவோட்டியா இருந்தாலுமே, இஃப் யூ ஆர் நாட் காடட், இல்லையா, தீட்சை பெற்று விட்டா நமக்கு எல்லாமே. ஆனா ஒண்ணு என்னன்னா, தீட்சையை பெற்றாக்க நம்ம குரு நம்மளுக்கு ரட்சணை என்பது உண்டு. தவறான வழியில போனா எந்த சுச்சுவேஷன்ல வந்தாலும் அவர் நமக்கு கண்டிப்பா நமக்கு வழி நடத்துவார். தட் ஒன் இஸ் கேரண்டீட். ஆனா குருவுக்கு நாம அந்த சங்கடத்தை கொடுக்க கூடாது. நரகம் வரைக்கும் வர்றதுக்கு நம்ம குருவை நாம கண்டிப்பா செயல்படக்கூடாது, இல்லையா? ஸோ அது மிக மிக தவறான ஒரு இது. ஸோ இட் இஸ் எ டீக்ரடேஷன். ஸோ அதனால நம்ம எப்பவுமே ஒரு குருவுக்கு கொடுத்த வார்த்தையை நம்ம கடைசி வரைக்குமே காப்பாற்றணும். மேலும் நம்ம எல்லாமே தெரிஞ்சுட்டோம், இறைவனை பற்றி நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்க போறோம் பாருங்க, அது தவறு. இறைவனை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சது ஒண்ணே ஒண்ணு, பக்தி இவ்வாறு பண்ணணும், அவ்வளவுதான். குருவிடத்துல பக்தி, இறைவனிடத்துல பக்தி, இந்த ரெண்டு டார்கெட். இறைவனுடைய கருணைக்காக நாம யாசிக்கணும், அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஓகே, இங்க நாம செய்கின்றோம், இதை முன்னேறிட்டோம், அதை முன்னேறிட்டோம், நத்திங் டூயிங், அதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் மூலையில போட வேண்டியதுதான். நத்திங் வி கேன் டேக் கிரெடிட் ஹியர். அதனால யாருக்கும் எந்த கிரெடிட்டுமே கிடையாது. நமக்கு கிரேட்னஸ்க்கு இங்க எதுவும் சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையவும் கிடையாது. ஓகே, நம்ம எல்லாருமே இறைவனை தவிர்த்து வாழணும்ன்ற ஒரே ஒரு இதுக்காக நினைச்சதுனாலதான் நம்ம இந்த உலகத்துக்கே வந்தோம், இல்லையா? அகங்காரம் எனக்கூடிய அந்த பண்பு கொண்டுதான் இந்த இடத்துல வந்திருக்கோம். அதனால இதுல நம்ம பிறப்புல எந்த கிரேட்னஸும் கிடையாது அப்படிங்கறத நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆனா எங்கேயோ ஒரு சுக்குருத்தினால நம்ம இந்த மார்க்கத்துல இருக்கிறதுக்கு நமக்கு குரு பரம்பரானுடைய கருணை கிடைச்சது, இல்லையா? அந்த கருணையை நாம உபயோகப்படுத்திக்கணும் நல்ல விதத்துல. ஓகே, தட் இஸ் த டேக் ஹோம். ஓகே, குரு கிருப்பாவை நாம விட்டுறக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. नमश्चर्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे कृष्ण हरे कृष्ण हरे राम।